அனைவருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வில்லாம்பழத்தோட ஒர்த்து தெரியாமல் இவ்வளோ நாள் நம்ம இருந்துட்டோமே. மார்க்கெட் சைடு போய் ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு பார்த்தா இந்த வில்லாம்பழம் இருக்குங்க. பார்த்தா கிலோ 100 ரூபாய் கிட்ட போட்டிருக்கு. இவ்வளோ அதிகமாக இந்த வில்லாம்பழம். நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வில்லாமரம் இருக்குங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா இது நான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்லேருந்தே ட்ரை பண்ணியிருப்போம் போல. வில்லாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு நம்ம இப்போ பார்ப்போம். உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது தாங்க இந்த வில்லாம்பழம். இந்த வில்லாம்பழத்தை சாப்பிட்டு வரதால நம்மளுக்கு டைஜஷன், அப்புறம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே ஒரு நல்ல தீர்வுக்கு வரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னோட ஹெல்த்துக்கு, அப்புறம் ஆஸ்துமா ப்ராப்ளம், அப்புறம் நம்ம இம்யூனோ சிஸ்டத்தை பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த உட் ஆப்பிள் விளாம்பழத்தை சாப்பிட்டு வரதால நேச்சுரலாவே நம்மளோட ஹேர் நல்ல க்ரோத் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம கொலஸ்ட்ரால் அண்ட் பிளட் ப்ரெஷர் இது எல்லாத்தையுமே ரொம்ப கம்மியாவே வச்சுக்குதுங்க. எல்லா விநாயகர் சதுர்த்திக்குமே இந்த விளாம்பழத்தை சாமிக்கு வச்சு படைப்பாங்க. இந்த விளாம்பழத்தை நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து கண்டிப்பா ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த சுவையை நீங்க விடவே மாட்டீங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ட்ரை பண்ணுவீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.